பெரியாழ்வார் அருளிச் செய்த திருப்பல்லாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்விதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்யமும் பல்லாண்டே வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மனமும் கொன்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழ் இலங்கை பாழாளாக படை பொறுத்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமன முடைவீர்கள் வரம் பொழிவன் தொல்லை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாவென்று பாடும் மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினோ. அண்டை குலத்துக்கு அதிபதியாகி அசுரர் ராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து கலைந்த இருடிகேசன் தனக்கு தொண்டை குலத்துள்ளீர் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழி ஆட்செய்கின்றோம் திருவோண திருவிழவில் அந்தியம் போதில் அறிவுருவாகி அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே தீயிற் பொழிகின்ற செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒன்றொன்று நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம் மாயப் பொருள்படை வாணனை ஆயிரம் தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. இன்றைக்கி 8வது பாசுரம் பார்க்க போகிறோம். நெய்யடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்தென வெள்ளுயிர் ஆக்கவல்ல பையுடன் நாகப்பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. என்ன சொல்கிறாங்கன்னா, நெய்யோட நடுப்புற இருக்கக்கூடிய தூய்மையான சுயான பிரசாதத்தை எப்போதுமே நம்ம ஏற்றுக்கிறோம். அதேமாதிரி அந்தரங்க கைங்கரியம் எம்பெருமான் திருக்கையால் இடப்பட்ட வெற்றிலைப்பாக்கு கழுத்துக்கு ஆபரணம் காதுக்கு குண்டலம் உடம்புல பூசத்துக்கு ஏற்ற நல்ல பரிமளம் மிக்க ஒப்பற்ற சந்தனம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய என் நல்ல மனம் உடனாக ஆக்கக்கூடிய பண்புகளை உடைய பணங்களாக கொண்ட பாம்புகளுக்கு விரோதியான கருணை கொடியாக உடைய எம்பெருமானுக்கு பல்லாண்டு கூறுவேன் அப்படின்னு வேண்டிக்கிறாரு.